சங்கீதம் அதிகாரம் 96. கர்த்தருக்கு புதுப்பாட்டைப் பாடுங்கள், பூமியின் குடிகளே, எல்லாரும் கர்த்தரைப் பாடுங்கள். கர்த்தரைப் பாடி, அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரித்து, நாளுக்கு நாள் அவருடைய இரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும், சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்துச் சொல்லுங்கள். கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள்தானே, கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி, காணிக்கைகளைக் கொண்டு வந்து, அவருடைய பிராகாரங்களில் பிரவேசியுங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரைத் தொழுது கொள்ளுங்கள். பூலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயந்தீர்ப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள். வானங்கள் மகிழ்ந்து, பூமி பூரிப்பாகி, சமுத்திரமும் அதன் நிறைவும் முழங்குவதாக. நாடும் அதிலுள்ள யாவும் களிகூறுவதாக. அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக காட்டு விருட்சங்களெல்லாம் கெம்பீரிக்கும். அவர் வருகிறார், அவர் பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார். அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயந்தீர்ப்பார். ஆமேன். பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் கர்த்தருக்கு புதிய பாடல் பாடுங்கள் என்று உலகமெங்கும் உள்ள ஜனங்களை அழைக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஸ்தோத்திர சங்கீதமாகும். இது தேவனுடைய மகிமையை, இரட்சிப்பை மற்றும் ராஜரிகத்தை எல்லா ஜனங்களுக்கும் அறிவிக்குமாறு அழைக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சங்கீதம் நம்மை நாவினாலே அல்ல, வாழ்க்கையாலே கர்த்தரை ஸ்தோத்தரிக்க அழைக்கிறது. ஒவ்வொரு புதிய நாளும் கர்த்தரின் கிருபையையும் நன்மையையும் அறிவிக்கும் ஒரு புதிய வாய்ப்பாகும். இந்த சங்கீதத்தை கேட்கும் போதும் தியானிக்கும் போதும் உங்கள் இருதயம் ஸ்தோத்திரத்தால் நிரப்பப்படுவதாக. உங்கள் வீட்டில் சமாதானமும் இருதயத்தில் ஆனந்தமும் வாழ்க்கையில் தேவனுடைய மகிமையும் நிறைந்திருக்கட்டும். ஆமேன்.